வெல்கம் பேக் டு மை வீடியோ கைஸ். இன்றைக்கி நம்ம என்ன கடை பார்க்க போகிறோம்னா பாம்ஜுமைரான்ற ஒரு கடை தான். ஸோ இது எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா, எக்ஸ்பிரஸ் அவென்யூக்கு டேரெக்டாக ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ இவங்க இஃப்தார் கிஃப்ட் பாக்ஸ்லாம் தராங்க. ஸோ நீங்கள் அதையும் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இப்போ நோம்பு டைம் போயிட்டு இருக்குது. அதனால் ஸோ நாங்கள் ஒரு சின்ன வேலையாக போயிருந்தோம். சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்து சாப்பிட்டு பார்த்தோம். இவங்க பார்த்தீங்கன்னா பிபிக்யூஸு, ஷவர்மாஸு, சாலட்ஸு, அதுக்கப்புறமா மட்டன் பிபிக்யூ அண்ட் கிரில் இது எல்லாமே போட்டு தராங்க. இவங்ககிட்ட இல்லாத மெனுவே இல்லைன்னு சொல்ல முடியாது. கீழே உட்காந்து சாப்பிட்லாம், நீங்கள் மேலே உட்காந்து சாப்பிட்லாம். 2 இடமே இருக்குது உட்காந்து சாப்பிட்றதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு அரபி செட்டப்பில் இருக்கும் கடையே. பார்த்தீங்கன்னா லைட்ஸ்லாம் கூட அப்படி தான் சேம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நாங்கள் போய் சாப்பிடும்போது என்ன ஆர்டர் பண்ணியிருந்தோம்னா, ஒரு மட்டன் பிரியாணியும் ஒரு ஷெஷ்வான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸும் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரெண்டுமே குவான்டிட்டி கொஞ்சம் மீடியமாக தான் இருந்தது. பட் ஒருத்தர் சாப்பிட்லாம், ஓகே தான். பட் பயங்கரமாக சாப்பிட்றவங்களுக்கு இது சுத்தமாக செட் ஆகாது. யாராவது மவுண்ட் ரோடில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி இந்த கடையை ட்ரை பண்ணுங்க, கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில், கண்டிப்பாக செக் அவுட் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ ஃபுட்டு நல்லா தான் இருந்தது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லைக், சப்ஸ்கிரைப், ஷேர். அன்டில் தென் எங்களுக்கு டோட்டலாக 480 rupees ஆச்சு கைஸ்.